வணக்கம் வணக்கம் திருச்செங்கோடு அப்படின்ன உடனே நம்ம அனைவருக்கும் ஞாபகம் வரக்கூடிய முதல் இடம் அப்படின்னா இந்த திருச்செங்கோடு மலைக்கோவில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில். அது மட்டும் இல்லாமல் இங்கே பல சிறப்புகள் நம்ம திருச்செங்கோட்டுக்கு இருக்குங்க. அப்படியேப்பட்ட திருச்செங்கோட்டில் வீட்டு உபயோகப் பொருள் விற்பனையில் முன்னணியாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ் BEA அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரமத்தி வேலூர் ரோட்டில் அரசு மருத்துவமனை தாண்டி கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்க அப்படின்னா இருக்குது. அந்த BEA ஸ்டோரில் தான் இப்போ நம்ம இருக்கோம். BEAல என்னென்ன அப்ளையன்சஸ் கிடைக்குது அப்படின்ற தகவல், ஒரு சிறு தகவல் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹோம் அப்ளையன்ஸில் நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கணும், யாராவது உங்கள் தெரிஞ்சவங்க வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அன்றாடம் அனைவரு வீட்லேயும் பயன்படுத்தக்கூடிய இதில் ஃப்ரிட்ஜ், அதாவது ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா இன்று எல்லார் வீட்லேயும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நிறைய பயன்பாடுகள் இதனால் இருக்குது. அதனால் நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர்ஸ் பயன்படுத்துகிறோம். ரெஃப்ரிஜிரேட்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் டோர் இருக்குது, அதுக்கப்புறம் டபுள் டோர் இருக்குது, அதுக்கப்புறம் பாட்டம் மவுண்ட்டுன்னு ஒரு மாடல் சொல்லுவாங்க, அந்த மாடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரிபிள் டோர் அப்படின்னு ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கன்வெர்ட்டபுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் என்னென்ன கேட்டகரிஸ் இருக்கோ அந்த கேட்டகரிஸ் எல்லாமே நம்ம BEA திருச்செங்கோட்டில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகின் முன்னணி நிறுவனங்களின் ஃப்ரிட்ஜஸ் நம்ம BEAல கிடைக்குது. வேறு எங்கும் கிடைக்காத குறைந்த விலையில் நம்ம BEA ஸ்டோரில் ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வாங்கலாம். இன்று நம்ம வாழ்க்கையில் அனைத்து மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹோம் அப்ளையன்ஸில் முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லாங்க. துணி துவைக்கும் இயந்திரம். இன்று அனைத்து தரப்பட்ட மக்களுடைய வீடுகள்லையுமே இந்த துணி துவைக்கும் இயந்திரங்கள் நம்ம பயன்படுத்துகிறோம். அது பார்த்திங்கன்னா டாப் லோடுன்னு ஒரு கேட்டகிரி இருக்குது, அதுக்கப்புறம் செமி ஆட்டோமேட்டிக் அப்படின்னு ஒரு கேட்டகிரி இருக்குது, ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகிரி இருக்குங்க. இப்படி அனைத்து கேட்டகிரி வாஷிங் மிஷினுமே நம்ம திருச்செங்கோடு பாரத் எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷினில் பார்த்திங்க அப்படின்னா ஹீட்டரோடு வந்துருச்சு. அதாவது கொரோனா காலகட்டத்துக்கு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா சானிடைசர் அப்படின்னு சொல்கிறாங்க, சுடுதண்ணியில் துணி துவைக்கிற ஒரு டெக்னாலஜின்னு சொல்லி நிறைய முன்னணி நிறுவனங்கள் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஹீட்டரோடு இருக்கிற வாஷிங் மிஷின்ஸும் பார்த்திங்கன்னா நம்ம பாரத் எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்குது. அதனால் நீங்கள் வாஷிங் மிஷின்ஸ், நீங்கள் எந்த கேட்டகரி வாஷிங் மிஷின்ஸ், எந்த பிராண்டு வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம திருச்செங்கோடு BEA ஸ்டோருக்கு நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச வாஷிங் மிஷின்ஸை வேறு எங்கும் திருச்செங்கோட்டில் கிடைக்காத குறைந்த விலையில் நம்ம BEA ஸ்டோரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அடுத்ததாக பார்க்கலாம், நமக்கு அத்தியாவசிய தேவையான குடிநீர் கிடைக்கக்கூடிய வாட்டர் பியூரிஃபையர், அதாவது உப்பு தண்ணியிலிருந்து
குடி தண்ணீராக மாற்றி கொடுக்கக்கூடிய வாட்டர் பியூரிஃபைஸ் நம்ம திருச்செங்கோடு பிஏ ஸ்டோரில் வந்து கிடைக்குதுங்க. முன்னணி நிறுவனங்களின் வாட்டர் பியூரிஃபைஸ் நம்ம பிஏல கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் அப்ளையன்ஸ், அதாவது ஸ்மால் அப்ளையன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மால் அப்ளையன்ஸில் மிக்சர் கிரைண்டர் இருக்குது, ஜூஸர் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெட் கிரைண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டிலே நம்ம மாவு ஆட்டிக்கலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி வெட் கிரைண்டர்ஸ் இருக்குது, அயன் பாக்ஸஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக கிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜக் மாதிரி இருக்குங்க. அதில் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிங்க, சுவிட்சை போட்டிங்க அப்படின்னா சூடாயிரும். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து சுடு தண்ணி வேணும் அப்படின்னா கிடைக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அடுப்பு நமக்கு வந்து கிடைக்குது, மின்சார அடுப்பு கிடைக்குது, ஃபேன் இருக்குது, சீலிங் ஃபேன் இருக்குது, டேபிள் ஃபேன் இருக்குது, டவர் ஃபேன் இருக்குது. அடுத்ததாக ஏர் கூலர் இருக்குது. நம்ம குளியல் அறையில் பயன்படுத்தக்கூடிய தண்ணி, நான் சுடு தண்ணியில் குளிக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா குளியல் அறையில் பயன்படுத்தக்கூடிய வாட்டர் ஹீட்டர்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. அடுத்த தொடர்ந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்க்குறீங்க, மிக்சர் கிரைண்டர்ஸ் வந்து பல வண்ணங்களில் இருக்கிற காட்சிகள் நம்ம பார்க்குறோம். சிறிய அளவிலிருந்து பெரிய அளவிலான மிக்சர் கிரைண்டர்ஸ், அதுக்கப்புறம் ஜூஸஸ், கமர்ஷியல் பர்பஸ், அதாவது இந்த ஜூஸ் கடைகள்லாம் பயன்படுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கமர்ஷியல் ஜூஸஸ், மிக்சர் கிரைண்டர்ஸ் எல்லாமே நம்ம பிஏ ஸ்டோரில் வந்து கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெட் கிரைண்டர்ஸ் சொன்னோம் இல்லைங்களா, வெட் கிரைண்டர்ஸ் சிறிய அளவிலேருந்து பெரிய அளவு வரைக்கும் கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ட்ரையர் கிடைக்குது, ஹேர் ட்ரையர், அப்புறம் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வாட்டர் ஃப்ளாஸ்க், அதாவது சுடு தண்ணியை வந்து ஊற்றி வச்சுக்கிட்டோம் ஃப்ளாஸ்க் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான ப்ராடக்ட் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் நம்ம திருச்செங்கோடு பிஏ ஸ்டோரில் கிடைக்குது. மக்களே, உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் தரமானதாகவும் உலகத்தரம் வாய்ந்த பொருளாகவும் நம்ம ஊர் வேலையில் கிடைக்கணும், நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம திருச்செங்கோடு பாரத் அண்ட் எலக்ட்ரானிக்ஸுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாகுங்கள்.